மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். லைட்டா தண்ணி மாத்தி குடிச்சிட்டாங்க, ஏசியில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன், இதுக்கே தும்மல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏற்படக்கூடிய தும்மல் சார்ந்த பிரச்சனைகள் இதுதான் பேசிக்கா நிறைய பேருக்கு. காலையில எந்திரிச்ச உடனேயே ஒரு 10 தும்மல், அடுக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் வெந்நீர் குடிப்பேன், கொஞ்சம் ஹாட் வாட்டர்ல ஃபேஸ் வாஷ் பண்றேன், அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அது இல்லாம நீண்ட நாட்களாக நெஞ்சு பகுதியில சளி தேங்கியே இருக்கும் நிறைய பேருக்கு, நாட்பட்ட சளி. இந்த சளி தொந்தரவை நம்ம எப்படி கையாளலாம்? ரொம்ப ஈஸியா எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம நுரையீரல் வலிமையானது மட்டும் இல்லாம இன்ஃபெக்ஷனும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுல முக்கியமாக பார்த்தோம்னா டஸ்ட் அலர்ஜி இருக்கும். ஏதாவது ஒரு டஸ்ட் நமக்கு உள்ள போயிடுச்சுன்னா உடனே நமக்கு ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தோம்னா அதிகமா ரன்னிங் நோஸ் வர மாதிரி இருக்கும், ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நுரையீரலையும் நமக்கு பிரச்சனை வரும், பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்றது, சிஓபிடி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். இப்போ இதை சரி செய்து நுரையீரலை வலிமையாக்குவது எப்படி? நுரையீரல் வலிமையாக இருக்க நம்ம உணவு முறையில் சேர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். ஸோ எந்த உணவு சாப்பிட்டாலும் நம்ம குளிர்ச்சியாக சாப்பிட்றத தவிர்த்துட்டு சூடாக நம்ம சாப்பிடணும். ஸோ சூடாக நம்ம உணவை பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உடல் உள்ளுறுப்புகளும் வலிமையாகும். நுரையீரல்ல இருக்கக்கூடிய நமக்கு கபம் சார்ந்த பிரச்சனைகள் நல்ல தீர்வை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ நல்ல தீர்வை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொடர்ந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ இந்த மூலிகைகளை நம்ம அன்றாடம் உணவில் பயன்படுத்தியோ இல்லை மருந்தாகவும் பயன்படுத்தும் பொழுது நுரையீரல் நமக்கு வலிமையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மிளகு ரொம்ப முக்கியமானது. சளி தொந்தரவு இருக்கு, நமக்கு வீசிங் ஆஸ்துமா இருக்கு அப்படின்னு சொன்னா மிளகு. ஸோ அடிக்கடி உணவில் மிளகு தினம்தோறும் ஒரு 5 மிளகாவது நம்ம பயன்படுத்தலாம். இதுல முக்கியமாக மிளகு கற்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா மிளகு தேவையான அளவுக்கு நல்ல தரமான கெட்டி மிளகு எடுத்துட்டு இரவு முழுவதும் அது மோரில் ஊற வைக்கணும். இரவு முழுவதும் நல்ல மோர்ல ஒரு 5-8 மணி நேரம் மோர்ல ஊற வைத்து எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயில்ல வச்சு உலர்த்தி எடுத்து வச்சுட்டு நம்ம பத்திரமா எடுத்து வச்சிட்டோம்னா இதுதான் சுத்தி செய்த மிளகு அப்படின்னு சொல்லி ஏதாவது தோடங்கள் இருந்தாலும் மிளகுல நமக்கு கிளியராக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது மிளகில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. பெஸ்ட் ஆன்டிடோட் அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது விஷத்தன்மை உடல்ல இருந்தாலும் அதை முறிவு செய்வதற்கு மிளகு பயன்படுது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த மிளகை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மிளகு தினம்தோறும் ஒரு 2 மிளகு நல்லா சுத்தி செய்து எடுத்து வச்ச மிளகு 2 அல்லது 3 போதும். ஸோ வெற்றிலையில வச்சு நல்லா நம்ம மென்னு அந்த சாரோட விழுங்கிக்கிட்டே வரணும். ஸோ தினமும் இதை செய்யும் பொழுது நம்ம நுரையீரல் பலப்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளோ, நெஞ்செரிச்சல், ஏப்பம் அதிகமாக வர்றது, வயிறு உப்பிசம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு மிளகு நமக்கு பயன்படுது. இப்போ தொடர்ந்து நம்ம மிளகை இப்படி பயன்படுத்தும் போது நுரையீரல் நமக்கு பலப்பட ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சிட்ராமுட்டி சூரணம் அல்லது சிற்றரத்தை சூரணம், ரெண்டுல ஏதாவது ஒன்றை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுல முக்கியமாக சிற்றரத்தை அப்படின்னு சொல்லும் போது நம்ம உடல்ல நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய நாட்பட்ட சளியை வெளியேறும். சிம்பிளா பார்த்தோம்னா சிற்றரத்தை ஒரு 2 சிட்டிகை, மிளகு 1 சிட்டிகை அளவு எடுத்துட்டு 1 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், இது 3மே எடுத்து தேன் விட்டு கலந்து சாப்பிட்டுட்டே வரணும். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நாளா நமக்கு நெஞ்சு பகுதியில் சளி இருக்குன்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பெரியவர்களுக்கும் இந்த மாதிரி சளி தொந்தரவு இருந்ததுன்னா இந்த 3 மூலிகையை பயன்படுத்தும் போது நம்ம நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய சளியானது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நுரையீரல் பலப்பட ஆரம்பிக்கும். ஸோ மிளகு கற்பம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ஒரு விஷயம். ஸோ இது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போதும் உடல்ல இருக்கக்கூடிய நமக்கு கழிவுகள் வெளியேறி நுரையீரல் பலப்படுது. இதுலயுமே முக்கியமாக பார்த்தோம்னா கண்டங்கத்திரி. ஸோ கண்டங்கத்திரி குடிநீராகவும் நமக்கு கிடைக்குது. கண்டம் கத்திரி தொண்டையில் இருக்கக்கூடிய
பிரச்சனைகளை விரட்டக்கூடிய மூலிகை தான் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்றோம். இந்த கண்டங்கத்திரியை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ கண்டங்கத்திரி லேகியமாகவும் பயன்படுது. ஸோ குழந்தைகளுக்கு இதை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ கண்டங்கத்திரியை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டே வரணும். இது கஷாயமாகவும் குடிக்கலாம், அல்லது நம்ம இதை லேகியமாகவும் பயன்படுத்திட்டு வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமான சளி, நாட்பட்ட சளியை விரட்டுவதற்கு ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்லயே பார்த்தோம்னா ஓமவல்லி கஷாயம் குடிக்கலாம். ஓமவல்லி அப்படின்னு சொல்றது கற்பூரவள்ளி இலைகள் தான். ஸோ துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை, ஸோ இது 3 இலைகளையுமே போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இன்னும் கிராமப்புறங்களில் நம்ம இருக்கிறோம்னா தும்பை இலை நமக்கு பயன்படுது. ஸோ இதையும் நம்ம கஷாயமாக குடிக்கும் போது நுரையீரல் பலப்பட ஆரம்பிக்கும். இதுல முக்கியமாக தும்பை தைலம், இது மறக்காம இதை பயன்படுத்துங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தலை பாரம், மூக்கில் நீர் வடிதல் நமக்கு குறையும். அது மாதிரி நேசல் பாலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், மூக்கில் சதை வளர்தல் பிரச்சனை, இதை சரி செய்யறதுக்கு நமக்கு தும்பை தைலம் ஒரு மிகச்சிறந்த தைலமாக நமக்கு பயன்படுது. ஸோ இந்த தும்பை தைலம் நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ தும்பை தைலம் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல எஃபெக்டிவான ஒரு மெடிசன் சொல்லலாம். லேசா ஹீட் பண்ணி தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு வெந்நீர்ல குளிச்சுக்கிட்டே வரணும். ஸோ தவறாமல் இந்த தும்பை தைலம் பயன்படுத்தும் போது வீட்லயே நம்ம ரெடி பண்ணலாம், ரொம்ப சிம்பிள். ஸோ தும்பை இலை, அதனுடைய மலர்கள் எல்லாமே எடுத்துக்கணும். இதை எடுத்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். ஸோ தும்பை அந்த இலை வேர் பகுதி தேவையில்லை, அந்த இலை காம்பு மட்டும் எல்லாமே எடுத்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சிடணும். இதனோட பார்த்தோம்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துக்கணும், சுக்கு பொடி நம்ம சேர்த்துக்கணும். ஆடாதோட இலைகள் இருந்தா அந்த இலையை அரைத்த விழுது, நொச்சி இலையோட விழுது, இது எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, தைலமாக காய்ச்சும் பொழுது இந்த தைலத்தை நம்ம தலைமுழுக்குக்காக பயன்படுத்தலாம். லேசா ஹீட் பண்ணிட்டு பயன்படுத்தும் போது உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். கபம் குறைந்து நுரையீரலும் பலப்படும். ஸோ ஒரு சிலருக்கு கபம், நெஞ்சில சளி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த தைலத்தை லேசா ஹீட் பண்ணி நெஞ்சு பகுதியில நம்ம தடவிக்கிட்டே வரலாம். தடவிட்டு வெந்நீர்ல குளிக்கும் போதும் நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி, நுரையீரல் பலப்படுவதற்கு இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், நுரையீரலை எப்படி இயற்கையான முறையில பலப்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.